335 ரூபாயில 32 இன்ச் டிவி, பீரோ, கட்டில், டைனிங் இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்ல நம்புவீங்களா? கிடைக்கும். இது வந்து எம்ஆர்பி வந்து கிட்டத்தட்ட 6000 வருது. ஆனா நம்ம ஜஸ்ட் 335 ரூபாய்க்கு நம்ம கூப்பன்ல கொடுக்குறோம். இப்போ இந்த மிக்ஸிக்கு வந்துட்டு 200 ரூபான்னு போட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட் எங்க இருந்தாலும் 200 ரூபாய் தான். தாராளமா. திடீர்னு மலேசியால இருந்து போன் பண்ணிட்டாங்கன்னா மலேசியா இப்ப நம்ம செட்டப் பாக்ஸ்ல நம்ம வந்து இது வந்து நாங்க இங்கேயே செக் பண்ணிடுவோம். 24 hours இது வந்து கண்டினியூஸா ரன் ஆயிட்டு இருக்கும். இங்க அது ரன் ஆகி அது ஃபுல் செக்கிங் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து இங்க பேக்கிங் பண்ணுவோம். என்னென்ன கேட்டகரி இருக்கு எல்லாமே வந்துட்டு இருக்கு. நான் இதை வந்துட்டு ஒன்னொன்னா உங்களுக்கு காமிக்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல ஓட விட்டுறேன் மியூசிக் போட்டு. இப்போ நாம பாருங்க என்ன பொருள் வேணும்ன்றதை சூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். என்ன திங்ஸ் வேணும் அப்படிங்கறது நீங்க சொல்லிட்டு இந்த சீரியல் நம்பர் சொன்னீங்கன்னா நீங்க பி ஆப்ஷன்ல ஒரு பொருள் நீங்க புக் பண்ணிக்கலாம். நீங்க என்ன பொருள் கேக்குறீங்களோ அந்த பொருள் வித்தின் 1 வீக்ல உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பட்ஜெட் ஷாப்பிங். இந்த வீடியோல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர் பார்க்க போறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வியூவர்ஸ், ஏன் இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஆஃபர் கன்ஃபார்மா இருக்கு. அதுக்கு முன்னாடி ஆஃபர் என்ன அப்படின்றத சொல்றேன். 335 ரூபாய்க்கு டிவி, வாஷிங் மிஷின், சோஃபா, பெட், காட்டு அந்த மாதிரி எல்லா ஐட்டமே வாங்க முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லும் போது நானே நம்பல. வெறுமணிக்கு வாயில சொல்லுவீங்க, நேர்ல போய் பார்க்கும் போது இல்லன்றீங்க. இதானே யூசுவலா நடக்கிறது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பட் ஆனா அப்படி கிடையாது. ஈரோட்ல ஸ்ரீ பாலாஜி மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு ஷாப்ல இந்த ஐட்டம் எல்லாமே வந்து 335 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இப்ப இல்ல, 13 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. இருந்தாலும் காதுல கேட்கிற எல்லா விஷயத்தையும் நம்ப முடியாதுல்ல, நேர்ல பார்த்தா தானே நம்ப முடியும். அதனாலதான் நானே கிளம்பி நேர்ல போயிட்டேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ பாலாஜி மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருக்கு. நான் கரெக்டான அட்ரஸ், லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க. பிளஸ் கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்லேயே ஓடிட்டு இருக்கும், பாத்துக்கோங்க. எதுக்காக வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு பயங்கரமான ஒரு ஸ்கீம் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் ஷாப் தான், பட் ஒரு ஸ்கீம் மாதிரி வந்து டிஃப்ரெண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இப்ப இல்ல, 13 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஸ்கீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 வகையான ஸ்கீம் வச்சிருக்காங்க. அதுல ஒரு வகையை நான் சொல்றேன். 335 ரூபா கொடுத்து நான் இப்போ வந்து இவங்க கிட்ட ஒரு டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அதே மாதிரி ஒரு 4 டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கனோட விலை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1340 ரூபாய். அந்த 4 டோக்கனை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தருக்கு வந்து நீங்க 335 ரூபா கொடுத்து வாங்கின மாதிரி செல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கொடுத்த காசு உங்க கையில வந்துடும். அந்த 1340 ரூபா கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அது உங்க கையில வந்துடும். பிளஸ் நீங்க செல் பண்ணதுக்காக அவங்க என்ன தராங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 61 பொருள் வச்சிருக்காங்க. டிவி, ஃப்ரிட்ஜ், பீரோ, கட்லு, கிட்லு எல்லாமே உங்களுக்கு என்ன வீட்டுக்கு தேவையோ, ஹோம் அப்ளையன்சஸ் என்னென்ன தேவையோ எல்லாமே வச்சிருக்காங்க. ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம் ஃப்ரீயா. ஆச்சரியமா இருக்கா கேட்கறதுக்கு? ஏன்னா இப்போ ஒரு டிவி வாங்க போறீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு 10,000 ரூபாயில இருந்து 20,000 30,000 ரூபாய் இருக்கும். 32 இன்ச் டிவினா அதை வந்துட்டு வெறும் 335 ரூபா நீங்க கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்காக ஒரு 4 பேருக்கு வந்து நீங்க அந்த டோக்கனை செல் பண்ணதுக்காக உங்களுக்கு வந்து தராங்க. சோ இத பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக அவங்களே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்காங்க. சோ அவங்கள போய் பாப்போம். நம்ம வாங்க போலாம். இது பாத்தீங்கன்னா இதுதான் அந்த கூப்பன். இது பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணும்போது 335 ரூபா கொடுத்து நீங்க ஜாயின் பண்ணுவீங்க. இந்த ஒரு ஃபுல் ஷீட்டோட வேல்யூ 1340 ரூபா வரும். இப்போ நீங்க 4 பேருக்கு ஜாயின் பண்றீங்கன்னா 335 335 335 4 பேருக்கு நீங்க ஜாயின் பண்ணணும். அப்படி நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த ஃபுல் வேல்யூ உங்களுக்கு வந்திருக்கும். இதே மாதிரி 4 ஃபார்ம் அவங்களோட அட்ரஸ்க்கு செப்பரேட்டா நாங்க சென்ட் பண்ணிடுவோம், போஸ்ட்ல சென்ட் பண்ணிடுவோம். அந்த கூப்பனை வந்து அவங்க எகைன் 4 பேருக்கு சேல்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொருள் இதே மாதிரி சென்ட் பண்ணிடுவோம். நீங்க வந்து அந்த 4 பேர் சென்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வாங்குறாங்க இல்லையா, இந்த சைடுல இருக்க சீரியல் நம்பர் மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து யூனிக் சீரியல் நம்பர். அது வந்து எது வேணாலும் வரும். செப்பரேட்டா அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி செப்பரேட்டா சென்ட் பண்ணிடுவோம். அவங்களும் இதே மாதிரி வாங்கிட்டு அந்த சீரியல் நம்பரை மட்டும் எனக்கு நீங்க என்னங்கறத கால் பண்ணி சொல்லணும். என்ன திங்ஸ் வேணும் அப்படிங்கறது நீங்க சொல்லிட்டு இந்த சீரியல் நம்பர் சொன்னீங்கன்னா நீங்க பி ஆப்ஷன்ல ஒரு பொருள் நீங்க புக் பண்ணிக்கலாம். நீங்க என்ன பொருள் கேக்குறீங்களோ அந்த பொருள் வித்தின் 1 வீக்ல உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். ஃபர்ஸ்ட் 335 ரூபாய் பிளஸ் வந்துட்டு இந்த ஃபார்முக்கு வந்து தனி காசு. ரெண்டுமே சேர்த்து ஒரே காசு நினைச்சாங்க, தனித்தனி. இந்த ஃபார்ம் வந்து இன்னொரு ஒரு 4 பேர் கிட்ட வந்து செல் பண்ணணும். இப்ப நம்ம பார்த்தது ஃபுல்லா பாத்தீங்கன்னா பி கிரேட். இதுல வந்து ஏ கிரேட், சி கிரேட் அப்படியே. ஆமா, இதே ஏங்கற கான்செப்ட் இருக்கு உங்களுக்கு. ஓகே, இப்போ ஏன்ற கான்செப்ட் வந்து வேல்யூ கம்மியா இல்ல சின்ற கான்செப்ட் வேல்யூ? சிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போல வருது. அதாவது பெரிய பெரிய பொருளா காம்போல வரனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்கும். ரேட்னா 800 4 பேரை ஜாயின் பண்ணனும். 3210 ரூபாய் கட்டி நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, போடிங்கனா காசு உங்களுக்கு ரிட்டர்ன் வரதா போகுது. கண்டிப்பா பொருள் ரிட்டர்ன் வந்துரும். கண்டிப்பா கண்டிப்பா. உங்களுக்கு டவுட்னா கூட நீங்க தாராளமா இதல கேட்டுக்கலாம். ஓகே, இந்த புக்லெட்ல வந்துட்டு என்னென்ன பொருள் இருக்கும், அடுத்து அதான் என்னென்ன கேட்டகரி இருக்கு எல்லாமே
வந்துட்டு இருக்கு. நான் இதை வந்துட்டு ஒன்னொன்னா உங்களுக்கு காமிக்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல ஓட விட்டுறேன் மியூசிக் போட்டு. இப்போ நாம பாருங்க என்ன பொருள் வேணும்ன்றதை சூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இங்க டெலிவரி ஆப்ஷன் போட்டிருக்கீங்கல்ல, கீழே என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்களோ அந்த அமௌண்ட் மட்டும் நீங்க பே பண்ணா போதும். இது நீங்க எல்லா ஏரியாவுக்கும் போகுது, கேரளா, பெங்களூர், மைசூர், பாண்டிச்சேரி எல்லாமே போகுது. சேம் இதே அமௌண்ட் தான். கீழே என்ன இருக்கோ 200 போடுங்க, 200 தான். எனக்கு புரிஞ்சிச்சு. என்னன்னா இப்ப நம்ம இந்த இடம் வந்துட்டு ஈரோட்ல இருக்கு. இங்க இருந்து நீங்க சென்னையில, இப்ப நீங்க சென்னையில இருந்து பாத்துட்டு இருக்கலாம், தமிழ்நாட்டுல எங்க இருந்து வேணா பாத்துட்டு இருக்கலாம். பட் ஆனா உங்களுக்கு அனுப்புறதுக்கு ஒரு டெலிவரி சார்ஜ் ஆகும் பாத்தீங்களா? எவ்வளவு எந்த தூரத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அங்க கீழே என்ன டெலிவரி சார்ஜ் போட்டுருக்காங்களோ அந்த டெலிவரி சார்ஜ் மட்டும் தான். எக்ஸ்ட்ரா ₹1 வாங்க போறது இல்ல. இப்ப இந்த மிக்சிக்கு வந்துட்டு 200 போட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட் எங்க இருந்தாலும் 200 தான் தாராளமா. திடீர்னு மலேசியால இருந்து போன் பண்ணிட்டாங்கன்னா, மலேசியா அவைலபிள் இல்ல இப்போதைக்கு. தமிழ்நாடு பிளஸ் பெங்களூர், பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போதைக்கு தமிழ்நாடு அந்த சுத்தி சதன் சைடு எல்லாத்தையும். ஆமா இதேதான். ஓகே, சீக்கிரம் மலேசியாவுக்கும் வரும் அப்படின்னு கண்டிப்பா வரும். எனக்கு தெரிஞ்சு சூப்பரான ஒரு ஸ்கீம். நல்லா கண்டிப்பாங்க சார். இந்த ப்ராசஸ் கரெக்டா பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திங்ஸ் கேரண்டி கண்டிப்பா வந்துரும். எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னதுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ். இப்போ நான் போயிட்டு என்னென்ன பொருள் இருக்கு அப்படின்னு தாராளமா பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து அந்த கிஃப்டா தரேன்னு சொன்னாங்களே, அந்த பொருள்லாம் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்க வந்திருக்கோம். நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு. வாங்க அவரை போய் பார்ப்போம். சார் இது வந்து பாத்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் டிவிங்க சார். இது வந்து ஹை டெஃபினிஷன் உள்ள டிவி. இப்ப நம்ம செட்டப் பாக்ஸ்லயும் நம்ம வந்து இது வந்து நாங்க இங்கேயே செக் பண்ணிடுவோம். 24 hours இது வந்து கண்டினியூஸா ரன் ஆயிட்டு இருக்கும். இங்க 24 hours ரன் ஆயிட்டே இருக்கும். அது ரன் ஆகி அது ஃபுல் செக்கிங் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து இங்க பேக்கிங் பண்ணுவோம். இந்த பேக்கிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸிங்ல வந்து பேக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்க இருந்து வந்து லோடிங்க்கு நாங்க கொடுப்போம். இந்த மாதிரி ப்ராப்பர்ல தான் இங்கே செக் பண்ணி தான். ஆமா, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. இது வந்து ஃபுல்லா செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்க இங்க இருந்து லோட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் 43 இன்ச்சஸ் நிறைய டிவிஸ் வந்து இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேன், டேபிள் ஃபேன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஃபேனும் வந்துரும், இது வந்து டேபிள் ஃபேனும் வந்துரும், பெடஸ்டல் ஃபேனும் வந்துரும், காம்போவா வந்துரும். இதுல வந்து உட்டன் ஐட்டம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டைனிங் டேபிளுடைய டாப் வந்து ஓவல் ஷேப்ல வரும். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கலர்ஸ் வந்து மாறும். இது வந்து சேர், நல்லா உட்காந்து சாப்பிடுறதுக்கு வந்து இது வந்து கம்ப்ளீட்டா வந்து நல்லா இருக்கும். இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. ஸ்டீல் பீரோ இது ஒரு ஸ்கீம்ல இருக்கு. இதே உட்டன் பீரோ எடுத்துக்கிட்டீங்கன்னா உட்டன் பீரோல வந்து ட்ரிபிள் டோர். இது கலர் வந்து கம்ப்ளீட்டா வந்து நம்ம கம்பல்சரி வந்து சொல்ல முடியாது, இந்த கலர் தான் வரும் அப்படிங்கறது சொல்ல முடியாது. இங்க பாத்துங்க, இங்க ஒரு கலர் இருக்கு, இதுவும் ட்ரிபிள் டோர் தான். குவாலிட்டி வந்து எல்லாமே சூப்பரான ஒரு ஹை குவாலிட்டியா தான் இருக்கும். இது வந்து ஏர் கூலர் வந்து இந்த மாதிரி டைப்ல தான் வந்து ஏர் கூலர் இருக்கும். உங்களுக்கு வாஷிங் மிஷின் இது வந்து பாத்தீங்கன்னா பிரைஸே பாருங்க. இது வந்து எம்ஆர்பி வந்து கிட்டத்தட்ட 6000 வருது. ஆனா நம்ம ஜஸ்ட் 335 ரூபாய்க்கு நம்ம கூப்பன்ல கொடுக்குறோம். அடுத்து கம்ப்யூட்டர் டேபிள் இருக்கு. கம்ப்யூட்டர் டேபிள் பிளஸ் ரோலிங் சேர் வந்துரும். இதுல எல்லாம் நீங்க எப்படி யூஸ் பண்ணுவீங்க, அதனால டேபிளோட பிளஸ் ரோலிங் சேர். அடுத்து ரைஸ் ட்ரம். இது சூப்பரான ரைஸ் ட்ரம், ஃபுல்லா ஸ்டீல். இது 4மே வந்து ஒரே ப்ராடக்ட், சிங்கிள் ப்ராடக்ட்ஸ்க்குலாம் தரோம். இங்க இது குக்கர், 5 பீஸ் குக்கர். அப்புறம் வந்து இது வந்து ஓவன், ஆமா டோஸ்டர் எல்லாமே பண்ணிக்கலாம். அதுல பட்டர்ஃப்ளைல மிக்சிங் ஒரே ப்ராடக்ட், சிங்கிள் ப்ராடக்ட் வித் ஜூஸரோட குவாலிட்டி செக்கிங்கோட வந்திருக்கும். பட்டர்ஃப்ளைல இருந்து கேரண்டி இருக்கு, உள்ள கேரண்டி கார்டு இருக்கு, நீங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஹோம் தியேட்டர் அது வந்து 5.1 ஹோம் தியேட்டர். அப்புறம் அடுத்து 3 பர்னர் வந்து சூரிய செஃப்னு சொல்லிட்டு 3 பர்னர். சூரிய கிளாசிக்ல 4 பர்னர். எல்லாமே வேல்யூ கம்மியா இருக்கிற ஸ்கீம்லயே எல்லாமே இருக்கு. ஆமா, அப்ப வேல்யூ அதிகமா போச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் அதிகமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, இன்னும் ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு குடோன் இருக்கு. அது வந்து இன்னும் சேஃப்டியான ப்ராடக்ட்ஸ்ங்கிறனால அது வந்து இன்னும் கொஞ்சம் சேஃப்டியா வச்சிருக்கோம். ஆமா, இது வந்து சோஃபா பி கிரேட்ல வருது. இதுலயும் அதே மாதிரி தான் வந்து கலர் வந்து பாருங்க, பின்னாடி ஒரு கலர் இருக்கு, இங்க ஒரு கலர் இருக்கு. ஒவ்வொரு டைமும் வந்து கலர் வந்து வேரியேஷன்ஸ் ஆகும். அதனால கஸ்டமர் வந்து கலர் வந்து சூஸ் பண்ண முடியாது. வாஷிங் மிஷின்ல உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக்ல 2 இருக்கு. செமி ஆட்டோமேட்டிக்ல இது ஒன்று இருக்கு, மிஸ்டர் லைட் ஒரு பிராண்ட் ஒன்று இருக்கு, டானிக்ஸ்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்கு. எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா 12,000 வந்துருது. 12,000 வந்துருது. பூஜா ரேக் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நியூ மாடல் வந்து இப்படி இது கொடுக்கலான் இருக்கோம். இது சூப்பரா இருக்கும். இது வந்து 2 ஸ்டோரேஜ். இது வந்து நாங்களே செப்பரேட்டா வந்து இந்த ஸ்கீமுக்கோசரம் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் டிவி மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப டிவி பிளஸ் ஹோம் தியேட்டர் கொடுத்தோன்னா அது ஃபுல்லா லோடு ஃபுல்லா போயிட்டே இருக்குது. அதனால நீங்க அப்பப்ப நீங்க எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்க வந்து அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். நீங்க வந்து இந்த ஸ்கீம் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்க கண்டினியூஸா கம்பல்சரி நீங்க யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க உங்களோட பணத்தை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்க இதுல மாதிரி இந்த ஸ்கீம் மாதிரி யூஸ் பண்ணுங்க. அதனுடைய அவுட்புட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சு நீங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்க்கும் நீங்க வந்து இந்த ஸ்கீமை வந்து நீங்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.